வெல்கம் டு கரூர் ஈஸி சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஓரளவு கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். இப்போ ரொம்பவே இந்தளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் 1 கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் வணங்கட்டும். நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு பொடியெல்லாம் சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கறி மசால் பொடி 2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது சாம்பார் பொடி 4 ஸ்பூன் சாம்பார் பொடி. 3 பொடியை நம்ம சேர்த்திட்டோம். இதை கொஞ்சம் வதக்கி விட்டு தண்ணி ஊற்றி தண்ணி கிரேவியாட்டம் ஆகிற வரைக்கும் நம்ம அதை வேக வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு லிட்டர் பக்கமாக தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்திடலாம். அப்போ இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த தண்ணி முழுசும் சுண்டி கிரேவியாட்டம் ஆகிற வரைக்கும் நம்ம அடுப்பை கொஞ்சம் கமிச்சு வச்சு அப்பப்போ நீக்கி கிளறி விட்டுட்டே இருக்கலாம்.